ஹாய் மக்களே, பாருங்கள் எங்கள் ஏரியாவில் காலிஃப்ளவர் கல்டிவேஷன் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லை, கேபேஜி, காலிஃப்ளவர், சாமந்திப்பூ, ரோஜாப்பூ, பீன்ஸ் இந்த மாதிரி நிறைய விவசாயம் எங்கள் ஏரியாவில் பண்ணுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ. ஹாய் மக்களே, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இங்கே பாருங்கள், செவந்திப்பூ விவசாயம் பண்ணுறாங்க. பாருங்கள், முடக்கத்தான் கீரை நிறைய காட்டில் அப்படியே காய்ச்சி தொங்குது.